කලමනාකරණ නැතු ගාම 4 එන්න ඕනකට කීයද එන්නේ 9ට එන්නේ 9ට முகாமித்து வேலை போகிறேன் 9 மணிக்கு வராங்க කලමනාකරණ නැතු ගාම මොකද වෙන්නේ முகாமித்து வேலை போகிறேன் නිදා ගන්න ඕනේ 10ට නම් නිදාගෙන 3ට இரவு 10 மணிக்கு தூங்கணும்னு சொன்னா 3 மணிக்கு කලමනාකරණ නැතුණා මොකද වෙන්නේ முகாமித்து வேலை வைத்தா නම් අවුරුදු 28 දී ගාම එන්නේ 50 28 වයதுல கல்யாணம் பண்ணா 50 කලමනාකරණ නැතු ගාම මොකද වෙන්නේ முகாமித்து வேலைன்னு போனா ව්‍යාපාරේ දියුණු කරගන්න බැරුව මග නතර කරනවා வியாபாரத்தை வளர்ச்சி செய்யாம நிறுத்துறாங்க மேனேஜ்மென்ட் மேனேஜ்மென்ட் එහෙම නොකර அப்படி இல்லாம ඔබ යාක්ෂා කරනවා நீங்க ஜெபம் செய்றீங்க ස්වාමීනි என் தேவனே මාව බන්ධන என்ன வந்து சொல்றப்படுங்க என்ன வந்து கட்டி பிடிங்க මගේ ව්‍යාපාරේ දියුණු කරන්න அந்த வியாபாரத்தை வளர்ச்சி ඇයි ඔබට பண்ணுங்க පේන්නේ නැද්ද உங்களுக்கு விலங்கலையா අනේ මගේ සෞඛ්‍ය என்னுடைய මට ஆரோக்கியம் මේ ජීවිතය හොඳ වෙන්න ඕන என்னுடைய இது நல்லா ஆகணும் මැනේජ්මන්ට් එක තියෙන්න ඕනේ மேனேஜ்மெண்ட் இருக்கணும் දෙවියන් වහන්සේගේ අතේ නෙවෙයි தேவனுடைய கையில் இல்ல ඔබේ අතේ உங்களுடைய கையில்